சாமி நீங்க சொல்லுங்க. இங்கோட்டு சொல்றதுக்கு என்னடா இருக்கு? இங்க நடந்து கஞ்சிக்கு படாத பாடுபடாதீங்க. வேலைக்கு தக்கன கூலி, தங்குறதுக்கு வீடு, கூதலுக்கு கம்பளி, கறிச்சோறு, ஞாயிற்றுக்கிழமையான விடுப்பு. வேலை ரொம்ப கடைசா சாமி. கடுசுன்னு பார்த்தா மூலவியாதிக்காரனுக்கு பேல்றது கூட தாண்டா கஷ்டம். கீரை ஆயிர மாதிரி நம்ம எஸ்டேட்ல கொழுந்துக்கலாம். தேயிலைக்கு கவாத்து போனோம். அம்பிடுதான் என்னென்னமோ பேசுறாங்க. தேயிலன்றாங்க, எஸ்டேட்ன்றாங்க, கண்டமேனி காசுன்றாங்க. எம்பட்டு காசு தருவீங்க சாமி? வருஷத்துக்கு ஒருக்கா கணக்கு பார்த்து சுருக்கு பையில முடிஞ்சு தருவான். ஜாக்கிரதையா அவன் கோவணத்துல வச்சுக்க. ஊருக்கு வந்து அவரு வீடு கட்டு, காடு வாங்கு, மாடு புடி, உன் பொண்டாட்டிக்கு நகை நட்டு செஞ்சு போடு. மிச்சம் இருந்தா எவ்வளவு சேர்த்துக்க. ஏன் சாமி ஒரு வருஷத்துக்கு கண்ணாலங்கர் மாதிரி கூட வர முடியாதா சாமி? காடுரா ஒத்தையால வந்து போயிருவியா? காசு முக்கியமா கண்ணாலங்கர் மாதிரி முக்கியமா? கொல்ல தூரமா இருக்குமோ? எம்புடி தூரமா இருந்தா என்னையா? சாமி பொண்டாட்டி கூட்டு வரலாமா? யாரு? ஓம் பொண்டாட்டி தானடா. தாராளமா கூட்டிக்கா. ரெட்ட சம்பாத்தியம். சாமி பிள்ளை குட்டிகளா எப்படி விட்டுட்டு வரது? அதுகளையும் கூட்டிக்கா. அரை சம்பளம் காய்ச்சம்பளம் போட்டு தரேன். ஏன் சாமி மலங்காட்டு குளிருக்கு கம்பளி தாங்கம்மா, கல்லு சாரா ஏதாவது? சுத்தமான வாத்து சாராயம். உன் வம்சத்திலே எவனும் குடிச்சிருக்க மாட்டான். வெள்ளக்கார துறமாறு கூட ஊத்தி கொடுப்பாங்க. நீங்க சொல்றது பெருங்காய நக்கிற கதை. வெறுங்காய வீசிட்டு எப்படி வர்றது? இப்படியே நடமாடு மூத்திரம் மெஞ்ச மாதிரி குறுக்க நெருக்கையும் கேள்வி எடுத்துக்கிட்டு இருந்தா இந்த காஞ்ச வேகாட்டில் கடந்து பஞ்சத்திலே சாக வேண்டியதான். ஏலே துணிஞ்சவனை தாண்டா அதிர்ஷ்டம் தேடி வரும். எவனும் வெறுங்கையை வீசிட்டு வர வேணாம். இந்த அக்கா 12 பத்திரம் கை நாட்டை வச்சுட்டு மும்மணத்தை வாங்கிக்க. கடனை உடனே கட்டிட்டு கிளம்புற சோழிய பாருங்கடா. அங்க போய் சத்தியமா குடிக்க மாட்டேன். அழுகாத. இங்க ஓடிக்கிட்டு தரங்கிட்டு இரு. அவங்க போகும்போது கண்ணை கசக்கிட்டு இருக்காத. சொன்னா கேள்றி. நல்லடியா போயிட்டு வரட்டும். அக்கா நீ கொஞ்சம் சொல்லுக்கா. அழுகாத. உங்க சிரிச்ச மாமா அனுப்பி. ஏலே ஒட்டு பறக்கி, ஒட்டு பறக்கி, எங்கடா மணலே? கிளம்பி கத்திக்கிட்டு இருக்காடா. இங்கதான் இருக்கேன். நான் எடுத்த ஆட்ட தெரியாம நான் வளர்த்த வேற தங்க பேர உன்னை வளர்த்த வாட்டிய